வணக்கம் நண்பர்களே. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஆர்எஸ்ட் வச்சுருக்கிற நண்பர்களுக்கும் பேலர் வச்சுருக்கிற நண்பர்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். அதுவும் குறிப்பாக கர்நாடகா ஃபீல்டுக்கு போகிறப்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். வணக்கம் நண்பர்களே. ஆர்எஸ்ட் வச்சுருக்கவங்களும் சரி, பேலர் வச்சுருக்கவங்களும் சரி, கர்நாடகா ஃபீல்டுக்கு போகணும் அப்படின்ட்டு ஒவ்வொரு வருஷமும் நம்ம ஆசைப்படுவோம். அதாவது பார்த்திங்கன்னா அக்டோபர், நவம்பர், டிசம்பர், அது எப்படி சொல்கிறதுனா 10வது மாதம், 11வது மாதம், 12வது மாதம், இந்த 3 மாதமும் கர்நாடகா ஃபீல்டு கண்டிப்பாக நம்ம போகணும் அப்படின்னு நம்ம எல்லாருமே ஆசைப்படுறது உண்டு. கர்நாடகா போகிறப்ப பார்த்திங்கன்னா நம்ம ஏரியாவில் இருந்தே நம்ம அதிகமான ஸ்பேர்ஸ் வாங்கிட்டு போவோம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அங்கே போகிறப்ப நம்ம ராகி மேக்ஸிமம் ஓட்டுவோம். ராகி ஓட்டுறப்ப பார்த்திங்கன்னா ஸ்பேர்ஸ் நிறையா செலவாகும். அது எல்லாருமே தெரிஞ்ச விஷயந்தான். அப்படி ஸ்பேர்ஸ் செலவாகிறப்ப பார்த்திங்கன்னா நம்ம அங்கே போய் வாங்குறப்ப நமக்கு கிட்டத்தட்ட 40-50 கிலோமீட்டர் போனால் தான் ஸ்பேர்ஸ் கிடைக்கிது. அது மட்டும் இல்லாத ரேட்டு கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக இருக்குங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். இந்த கஷ்டத்தை போக்குறதுக்காக தான் நம்ம மொபைல் சர்வீஸில் ஆர்எஸ்ட்டுக்கும் பேலருக்கும் உண்டான ஸ்பேர்ஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். மொபைல் சர்வீஸ் அப்படின்னு சொன்ன உடனே நமக்கு எல்லாத்துக்கும் என்ன ஞாபகம் வரும்னா, டோர் ஸ்டெப் டெலிவரி தான் ஞாபகம் வரும். அப்படிங்கிறப்ப நம்ம எல்லாருமே என்ன நினைப்போம், வண்டிக்கிட்டே மெட்டீரியல் டெலிவரி பண்ணிடுவாங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் அதுக்கு வாய்ப்பு மிக மிக குறைவு. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஃபீல்டுலேயே மிஷின் நிற்கும். அப்படிங்கிறப்ப ஃபீல்டில் மிஷின் நிற்கிறப்ப ஒரு இடத்துல சேராது, கொஞ்சம் தூரமாக நிற்கும். அப்படிங்கிறப்ப எல்லா இடத்துக்கும் நம்ம போய் டெலிவரி பண்ணுறது வாய்ப்பு இருக்காது. அதனால் என்ன ஐடியான்னு கேட்டிங்கன்னா, நம்ம எப்பயுமே டீசல் பிடிக்க பங்குக்கு தான் ஆகும். அந்த பங்கில் நீங்கள் உங்கள் மெட்டீரியலை டெலிவரி எடுத்துக்கிற மாதிரி நாங்கள் ஏற்பாடு பண்ணுவோம். சரிப்பா, இதெல்லாம் ஓகே, நாங்கள் எந்த டைம் ஆர்டர் கொடுக்கணும், நீங்கள் எந்த டைம் டெலிவரி பண்ணுவீங்க அப்படின்ட்டு எல்லாத்துக்குமே ஒரு கேள்வி இருக்கும். அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஈவினிங் 4 மணிக்குள்ளார நீங்கள் ஆர்டர் உங்கள் தரப்புலேருந்து சொல்லிட்டீங்கன்னா, அன்னை நைட்டே 11 to 12 மணிக்கு நீங்கள் சொன்ன பெட்ரோல் பங்கில் வாங்கிக்கலாம். அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் 5 மணி 6 மணி அப்படின்னு சொன்னீங்கன்னா, மறுநாள் 11 to 12 நைட்டில் தான் நீங்கள் வாங்க முடியும். அதனால் பார்த்திங்கன்னா ஈவினிங் 4 மணிக்கு முன்னாடியே உங்கள் ஆர்டரை சொல்கிற மாதிரி கொஞ்சம் திங்க் பண்ணி வச்சுக்கிங்க. நமக்கு மெட்டீரியல் தேவைப்படுது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி உங்கள் ஆர்டரை நீங்கள் சொல்லி உங்களுக்கு உண்டான ஸ்பேர்ஸை நீங்கள் வாங்கிக்கலாம். நன்றி, வணக்கம்.